ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, மொபைல் ஹோல்டர் நம்மளுக்கு வந்துருச்சு. அதோட அன்பாக்சிங் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த மவுண்ட்டு வந்துருச்சு. ஆனால் நம்மளோட ஹெல்மெட்டு பார்த்தோன்னா பழைய ஹெல்மெட்டு. நான் காலேஜ் போகிறது வச்சு இந்த ஹெல்மெட்டு இன்னமும் நான் வச்சு மெயின்டைன் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அதை அந்த ஹெல்மெட்டை நான் போட்டு போனேன்னா என்னை தனியாக கண்டுபிடிப்பாங்க ரோட்டில் எல்லாம். அந்த ஹெல்மெட்டு என்னோடய பைக்கு ஸ்டார் சிட்டி இதை பார்த்த உடனே கண்டுபிடிப்பாங்க நான் தான் போகிறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு ஹெல்மெட்டு இதில் வச்சு போட்டு பார்ப்போம். நம்ம 160 சர்வீஸ் வண்டி சர்வீஸ்லேருந்து எடுக்கிறப்ப தான் புது ஹெல்மெட் வாங்குவோம். அது வரைக்கும் இதில் தான் வச்சு போட்டுருக்கணும். எல்லாம் நினைப்பாங்க நான் இந்த மாதிரி பைக்கில் இப்படிலாம் வச்சுட்டு போகிறோம் அப்படின்ட்டு. யாராவது நினச்சிட்டு போட்டோம். நம்மளுக்கு என்ன, ரைடு போகிறோம், அது வந்துட்டு உங்களுக்கு காட்டணும், அவ்வளோதான். பார்ப்போம், அதோட அன்பாக்ஸ் பார்ப்போம். இது நான் ஓப்பன் பண்ணிட்டேங்க. ஏன்னா ஒரே கையில் தான், ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு ஒரு கையிலேயே ஓப்பன் பண்ணோம். அது கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு நான் இதை பிரிச்சிட்டேன். இன்னும் உள்ளே இருக்கிற பாக்ஸு ஓப்பன் பண்ணல. உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். ஒரு கையில் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ உண்டியல் சத்தம் கேட்குது. ஹைஃபின் ஹெல்மெட் மவுண்ட்டு, கோப்ரோ அண்டு மொபைல். கோப்ரோக்கும் போட்டுக்கலாம், மொபைலுக்கும் இது போட்டுக்கலாம் அப்படின்னு போட்டுருக்காங்க. வெளியே உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை பாருங்கள், இந்த சைடு நல்லா தான் இருக்குது. வந்துட்டு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது ரெட்டில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நம்ம 160 வந்துட்டு ரெட் கலர் தான். ப்ளூ கலர் வந்துட்டு ஸ்டார் சிட்டி தான் ப்ளூ கலர். பரவாயில்ல. நம்ம ஸ்டார்டிங்க்கு இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 440 தாங்க. 440 ருபீஸ் தான் ஆச்சு. நல்லா இருக்குது. இதோட செட்டிங்ஸ் வேறு என்ன உள்ள கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இதான் மொபைல் ஹோல்டர். மொபைல் ஹோல்டருங்க. அப்புறம் எக்ஸ்பெண்ட் ஆகுது. நம்ம மொபைலுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இருக்குது மெயினான விஷயம், இந்த ஸ்க்ரூ வந்துருச்சு. இதுதான் முக்கியமானது. நம்மளோட மொபைலு அந்த மவுண்ட்டில் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இதுதான் ரொம்ப யூஸ். இது இல்லைன்னா வேஸ்ட்டு. அதனால் இதை நம்ம ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். நம்ம வந்து மவுண்ட்டையே பத்திரமா தான் பார்ப்போம், ஸ்டாப் செட்டையே. இருந்தாலும் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதோட செட்டிங்ஸ் இப்போ போட்டு வீடியோ காட்டுறேன். மவுண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அது ஸ்டாப் போடுறதுக்குள்ளே ஒரு அது எப்படி போடுறதுனே தெரியாமல் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி போட்டு விட்டாச்சு. அது கரெக்டாக தப்பான்னு தெரில, ஆனால் ஸ்ட்ராங்காக நிற்கிது. அதில் ஃபிக்ஸ் பண்ணது காட்டுறாருங்க. அதான் மவுண்ட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஹெல்மெட்டு, இதுதான் காலேஜ் படிக்கிறப்போ, அதுவும் நான் வாங்கலை, ஃப்ரெண்டு கிட்டேருந்து அவனோட ஹெல்மெட்டு அதை வாங்கிட்டேன். இன்னமும் தரல, திருப்பி கொடுப்போம். புது ஹெல்மெட் வாங்கினதுக்கப்புறமா கொடுப்போம். எப்படியும் ஆகிடுச்சு. இப்போ பல நாள் ஆகிடுச்சு, பல வருஷங்கள் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொடுத்தா அவன் காரி துப்புவான். அதனால் நல்லாயிருக்கு. இந்த இடம் தான் ஷேக் ஆகுது. இங்கே ஷேக் பண்ணோன்னா மேலே வரைக்கும் ஷேக் ஆகுது. ஆனால் டைட்டாக தான் இருக்குது, விழாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். பாருங்க, இதில் மொபைல் வச்சு பார்ப்போங்க. அதாவது இந்த மொபைலை வைக்க முடியாது, ஏன்னா இதை வச்சுட்டேன்னா அவங்களுக்கு காட்ட முடியாது. அதனால் வேறு ஒரு மொபைல் அதில் வைக்கிறேன். அப்படியே ரன்னிங்கில் வைக்கிறேன். கவர் ஆகுமா இல்லையா தெரில, வச்சு பார்ப்போம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நான் வச்சுட்டு காட்டுறேங்க. மொபைலை மவுண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ ஹெல்மெட்டோட லுக்கே வேறையாக மாறிடுச்சு. நல்லாயிருக்கு. இன்னும் நம்ம புது ஹெல்மெட் வாங்கி அதில் போட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். கூடிய சீக்கிரமே கோப்ரோ இல்லை ஆக்ஷன் கேமராவில் ஏதாவது ஒன்றாவது வாங்குவோம், சீக்கிரமாக வாங்குவோம். தலையில் வச்ச உடனே ஹெல்மெட் ஏதோ புதுசாக போடுற மாதிரி இருக்குது. ரொம்ப வெயிட்டாக அப்படியே ஃபீல் ஆகுது மொபைல் வச்ச உடனே. மொபைல் இல்லாமல் நார்மலாக தான் இருக்குது, எந்த ஒரு இதுவும் தெரியல, மவுண்ட் இருக்கிறது தெரியல. மொபைலோட வெயிட்டு தான் ஃப்ரண்ட்டில் அப்படியே இருக்கிறதுனால அப்படியே தலையை அப்படியே குடிஞ்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இந்த அன்பாக்சிங் வீடியோ முடிச்சாச்சு. நல்லா தான் இருக்குது. இப்போ ஒன்றும் ப்ராப்ளமாக தெரில. இனிமேல் போக ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா நான் சொல்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்ம தொடர்ந்து வ்ளாக் போடுறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண நம்ம வீடியோஸ் நிறைய போடுவோம், டிஃப்ரெண்ட்டாக போடுவோம். அடுத்து வர வீடியோஸ் வந்துட்டு ஒரு சின்ன பிளான் இருக்குது. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்து வேறு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறார். அதாவது ஹாரர் பிளேஸ்லாம் போயிட்டு விசிட் பண்ணுறது நைட்டில். அந்த பிளேஸ்லாம் வந்துட்டு நம்மளும் அவங்களோட ஜாயின் பண்ணி அவங்க நைட்டில் போவாங்க. நம்ம வந்துட்டு டே டைமில் மட்டும் போய் அந்த பிளேஸு எங்கே இருக்குது அதை பற்றி ரிவ்யூ மாதிரி, அந்த பிளேஸில் என்னாச்சு, ஏன் அந்த இடத்த வந்துட்டு ஹாரர் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க, அது மாதிரி மட்டும் நம்ம கேட்க போகிறோம். அவர் வந்துட்டு ட்ரைவ் போக முடியல அவரால், அப்படின்றதுனால நம்ம ரைட் வ்ளாக் எடுக்கிறோம் அப்படின்ட்டு நம்மக்கிட்ட கேட்டிருந்தாரு. அதனால் நம்மளும் சரி, இன்னும் ஃபுல்லாக முடிவாகலை. அப்படி ஓகே, நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஓகேவாயிடுச்சு அப்படின்னா நம்ம த்ரில்லிங்கான ஒரு ரைடில் மீட் பண்ணுவோம். இப்போது நம்ம இதில் வந்துட்டு ஹெல்மெட் மவுண்ட்டை வச்சு ஒரு செக் பண்ணுறோம். வியூ எப்படி இருக்குது என்னன்ட்டு. இதுக்கு முன்னே எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, இது மாதிரி மாட்டின்லாம் நான் போனதில்லை. அதனால் எப்படி வியூ கவர் ஆகுது அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டுன்னு ஒரு டெஸ்ட்டுக்கோசரம் ரைடு வந்துருக்கோம். அதோடய வியூ எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வியூஸில் இன்னும் ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஃபில்டர் அது மாதிரி எதுவும் போகலான்னா சொல்லுங்கள். எனக்கு மேக்ஸிமம் ஃபில்டர் போடுறதுல வந்துட்டு விருப்பம் இல்லை. ஏன்னா எப்படி நம்ம வீடியோ எடுக்கிறோமோ அதை அப்படியே உங்களுக்கு காட்டணுன்னு தான் ஆசைப்பட்டுட்ருக்குறேன். அதனால் நம்மளோட மேக்ஸிமம் வீடியோ வந்துட்டு ஃபில்ட்ரு இல்லாமல் தான் இருக்கும். இன்கேஸ் யாருக்காவது அந்த ஒரு ஷாட் வந்துட்டு ஃபில்டர் பண்ணி போடலாம் அப்படின்னா எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது மாதிரி ஃபில்டர் பண்ணி போடுறேன்.